எல்லாரும் கஷ்டப்பட்டு வீடு கட்டுறோம். ஆனா 2 வருஷத்துலயே அந்த வீட்டுலாம் கிராக்ஸ் வந்துருக்கு. அது எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கோம். நிறைய பேர் யோசிக்கிறது அது என்ன பெயிண்ட் பீல் ஆஃப் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான ரீசன் என்ன தெரியுமா? ப்ராப்பரா கியூரிங் பண்ணாம இருக்கிறனால, தப்பான சிமெண்ட் ரேஷியோ போடாதனால, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே பார்க்காம விட்டீங்க அப்படின்னா இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு ஒரு தலைவலியே உருவாயும். இதை சால்வ் பண்றதுக்கு ஒரு சிம்பிளான சொல்யூஷன் நான் உங்களுக்கு தரேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நல்ல ப்ராப்பரான கியூரிங் பண்ணணும். 7 நாள்ல இருந்து 14 நாள் வரைக்கும் கம்பல்சரியா. செகண்ட் விஷயம் வந்து உங்க பில்டிங்கோட சிமெண்ட் மாட்டர் ரேஷியோன்னு சொல்லுவோம். அதாவது கலவையோட மிக்ஸ் வந்து காங்கிரீட்டுக்கு ஒரு மாதிரியும் பிளாஸ்டருக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஒரு வால் லாங் டெர்னல் வால்ஸோ வெர்டிகல் வால்ஸோ பண்ண போகும்போது கம்பல்சரியா வந்து ஸ்டில் காங்கிரீட்டோ இல்லை எக்ஸ்பான்ஷன் ஜாயின்ஸோ கம்பல்சரியா வரும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இந்த 3 ஸ்டெப்ஸ் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே அதையும் உங்க மேஸ்திரிட்டையோ உங்க கொத்தனார்ட்டையோ இல்லை உங்க லேபர் கான்ட்ராக்டையோ இல்லை உங்க இன்ஜினியர்ட்டையோ சொன்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்க பில்டிங்கை லைஃப் லாங்க பாதுகாக்க முடியும். இது எல்லாம் ப்ராப்பரா கவனமா கவனிச்சு சைட்ல செயல்படுறதுக்கு எங்கள்கிட்ட ஒரு சிஸ்டம் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ இல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வீடு கட்டிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.